गुड आफ्टरनून स्टूडेंट, आई एम प्रकाश फ्रॉम स्वामी विवेकानंदर मेट्रिक हायर सेकेंडरी स्कूल के नगर इलम्बिल्लै प्लस टू कंप्यूटर अप्लिकेशन चैप्टर 8 डिस्कस पन्न पोरों। द लास्ट क्लास पाथिंग अप्डीना चैप्टर 7 वरिकुम नाम डिस्कस पन्नी मुडिच्चिरुक्कोम। सो अंद 7th चैप्टर फुल्ला एल्लामे नोट पन्नी कोडुत्तोम, बुक पैक प्लस इनसाइड क्वेश्चंस एल्लामे नोट पन्नी कोडुत्तोम। नाउ इन दिस क्लास वी आर गोइंग टू डिस्कस अबउट द चैप्टर 8 फॉर्म्स अंड फाइल्स। फॉर्म्स अंड फाइल्स एना सर इतना डिफ्रंटा फॉर्म्स अंड फाइल्स अब सर वाट इज अ फॉर्म वाट इज अ फाइल अब कल फॉर्म अभी फाइल अभी सम डिस्क्रिप्शन सो लास्ट लेसन चैप्टर 7 पाती अब नम्बे पीएचपी लूपिंग स्ट्रक्चर अभी पढ़ते सो अभी पाती एंटयरली प्रोग्राम रिलेटेड कॉन्सेप्ट उम्मीदों लास्ट पाती चैप्टर 5 चैप्टर 6 चैप्टर 7 5 पाती पीएचपी फंक्शन अंड अरेस रिलेटेड पीएचपी 4 पाती अब नम्बर हाइपर टेक्स्ट प्री प्रोसेसर पीएचपी नाम डिस्कस पड़िटर चैप्टर 4, 5, 6, 7 इत नालु चैप्टरुमे पाती रिलेटेड ओनली पीएचपी मट्टुम डिस्कस पण्णोम। सो इंगे पाथिंग अप्पडीना नम्ब अंद चैप्टर 4 ला इंट्रोडक्शन टू हाइपर टेक्स्ट प्री प्रोसेसर डिस्कस पण्णोम। चैप्टर 5 ला पीएचपी ओड फंक्शन अंड अरेस डिस्कस पण्णोम। चैप्टर 6 ला पीएचपी कंडीशनल स्टेटमेंट डिस्कस पण्णोम। चैप्टर 7 लूपिंग स्ट्रक्चर डिस्कस पण्णोम। लूपिंग स्ट्रक्चर ओकेला। सो अप्पा इदेल्लामे पाथिंग रिलेटेड ओनली पीएचपी रिलेटेड प्रोसेस नाम डिस्कस पण्णोम। अंड चैप्टर 8 पाती फॉर्म्स अंड फाइल्स रिलेटेड ओनली द वेब एप्लीकेशन डेवलपमेंट प्रोसेस अब वेब एप्लीकेशन डेवलपमेंट प्रोसेस। सो सिंपल प्रोसेस नम्बर पाती फॉर्म्स अंड फाइल अभी नम्बर डिस्कस पड़क और जनरल और डिस्कशन इन इंटरनेट एक्सेस पड़ी एक्सेस पड़ी एलोमे मैक्सिमम मेंबर्स नेट एक्सेस पड़ी और वेबसाइट एक्सेस पड़ रहा अब पाती सटन फील्ड रिक्वयर पड़ी कॉर एक्सापल बैंक प्रोसेस अंत बैंक प्रोसेस पाती नेम क्लास डीटेल इतमेंटेल। सो अना पड़ी अब सबमिट अभी बटन को डेटाव रिजिस्ट्रेशन पड़ी अलग उटाव एंट्री पड़ी उंगे प्रासस् को अगे अंत फर्स्ट अंत फिल पड़ा फॉर्म क्रियेट पड़े अज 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 एपी क्रियेट पड़ रहा अब पाती नम्बे HTML PHP CSS இதெல்லாம் ஜாயின் பண்ணி தான் என்ன பண்றோம்னா ஒரு வெப் பேஜ் டெவலப்மென்ட் பண்றோம். சோ அப்ப அந்த வெப் பேஜ் டெவலப்மென்ட் பண்றதுக்கு என்ன மெயின் இம்பார்ட்டன்ட் அல்லது ஒரு மெயின் ப்ராசஸ்க்கு நமக்கு ஒரு வெப் பேஜ் கிரியேட் பண்ணனும்னா அதல்ல அந்த ஃபார்ம்ஸ் அண்ட் ஃபைல்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபார்ம்ஸ் அண்ட் ஃபைல்ஸ் சோ அந்த ஃபார்ம் அப்படிங்கறதும் அந்த ஃபைல் அப்படிங்கறதும் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங் அப்படினு சொல்ல முடியும். சோ அப்ப நம்மளுடைய ஃபார்ம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா லைக் உங்களுடைய புக்ல ஒரு இமேஜ் கொடுத்திருக்காங்க. So example of HTML form page அப்படின அவைலபிலிட்டி இருக்கும். So file அப்படின என்ன சொல்லலாம், for example ஒரு file ஒரு particular person உடைய personal detail name age date of birth address phone number mail id. So இதெல்லாம் என்ன சொல்ல முடியும் அப்படினு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபைல் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அந்த ஃபைலில் என்னுடைய டேட்டாஸ் எல்லாமே நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஸோ அப்போ இந்த ஃபார்மையும் ஃபைலையும் எப்படி நம்மளுடைய வெப்பேஜில் க்ரியேட் பண்ணுறது, டேட்டாவை எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு ஸ்டடி பண்ணக்கூடிய சாப்டர் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாப்டர் 8 ஃபார்ம்ஸ் அண்டு ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ யூ கேன் யூஸ் இந்த கியூஆர் கோட் கேன் யூஸ் இந்த கியூஆர் கோட் டு ஸ்கேன் இன் யுவர் மொபைல் ஃபோன் டு சீ தர் வாட் இஸ் அ information to display or what all the information to be displayed அப்படிங்கிறத நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள் ஓகேங்களா. நான் அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு லெசனுமே டிஸ்கஸ் பண்ணும்போது இம்பார்ட்டண்டாக மெயினாக டிஸ்கஸ் பண்ணுறது என்னென்னா ஆஃப்டர் த கம்ப்ளீட்டேஷன் ஆஃப் த லெசன் வாட் யூ ஆர் அண்டர்ஸ்டாண்ட் ஆர் வாட் யூ ஆர் லேர்ன் இன் யுவர் சப்ஜெக்ட். ஸோ இந்த லேர்னிங் அப்ஜெக்டிவ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டாக டிஸ்கஸ் பண்ணுவோம். இம்பார்ட்டண்ட்னா டிஸ்கஸ் பண்ணுவோம். லேர்னிங் அப்ஜெக்டிவ்ஸ் என்ன பண்ணுவோம், இம்பார்ட்டன்ட்னா டிஸ்கஸ் பண்ணுவோம். டு அண்டர்ஸ்டாண்ட் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் HTML ஃபார்ம் இன் வெப் பப்ளிகேஷன் டு அண்டர்ஸ்டாண்ட் த இம்பார்ட்டன்ஸ். இப்போ எதோட இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா HTML ஃபார்ம் இன் வெப் பப்ளிகேஷன் அது இம்பார்ட்டன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கணும், நம்ம தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. டு அண்டர்ஸ்டாண்ட் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் HTML ஃபார்ம் இன் வெப் பப்ளிகேஷன் இன்
வெப் அப்ளிகேஷன். ஸோ அப்போ அது எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. நான் வதுக்கிறது பார்த்திங்கன்னா ஃபார்ம் இன் வெப் அப்ளிகேஷன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா என்னுடைய இன்டர்நெட்டில் நம்ம டெவலப் பண்ணக்கூடிய ஃபார்ம்லாம் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். செகண்ட் பாயிண்ட் பார்த்திங்க அப்படின்னா டு நோ த ஃபைல் ஹேண்ட்லிங் டெக்னிக் யூஸ். என்னுடைய வெப் அப்ளிகேஷன் ப்ராசஸில் என்னுடைய ஃபைலை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், எப்படி ப்ராசஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த ஃபைல் ஹேண்ட்லிங் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்குவோம் ஆஃப்டர் த லேர்னிங் லேர்னிங் த லெசன், ஆஃப்டர் கம்ப்ளீட்டேஷன் ஆஃப் த லெசன் அப்படின்னு சொல்லலாம். டு நோ த பேசிக் ஆஃப் வெப் பேஸ்டு ஃபைல் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். ஸோ வெப் பேஸ்டு ஃபைல் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசிக் வெப் பேஸ்டு ஃபைல் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், எனக்கு ஃபைல் மேனேஜ்மெண்ட் ப்ராசஸ் என்ன நடக்கும், இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஆன்லைனில் அப்படின்னு சொல்கிறான். வெப் பேஸ்டு ஃபைல் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறான். டு நோ த பேசிக் ஆஃப் வெப் பேஸ்டு ஃபைல் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். நவ் அதுக்கடுத்த பாயிண்ட் பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்குறது த ஸ்டார்டிங் ஆஃப் HTML ஃபார்ம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதை இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். HTML ஃபார்ம்னா என்ன, என்ன ப்ராசஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, மெயின் அப்ஜெக்டிவ் ஆஃப் PHP அண்ட் HTML ஃபார்ம் கண்ட்ரோல்ஸ் ஆர் டு கலெக்ட் த டேட்டா ஃப்ரம் யூசர். மெயின் அப்ஜெக்டிவ் ஆஃப் PHP அண்ட் HTML ஃபார்ம், இது ஒரு 2 மார்க் க்வெஸ்சனாக கேட்கலாம். மெயின் அப்ஜெக்டிவ் ஆஃப் PHP அண்டு HTML ஃபார்ம், வாட் இஸ் அ மெயின் அப்ஜெக்டிவ் அப்படின்னு கேட்கலாம். ஸோ அப்போது HTML ஃபார்ம் கண்ட்ரோல்ஸ் ஆல் ஆர் கலெக்ட் டேட்டா ஃப்ரம் யூசர். என்னுடைய டேட்டா யாருக்கிட்டேருந்து கலெக்ட் பண்ணும் அப்படின்னா ஃப்ரம் த யூசர்கிட்டருந்து டேட்டாவை நான் கலெக்ட் பண்ணோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வெப் டெவலப்மெண்ட் யூசர் ஆக்சஸ் வெப்சைட், இதில் பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா வெப் டெவலப்மெண்ட் யூசர் ஆக்சஸ் வெப்சைட்ஸ் ஆர் வெப்பேஜ் ஃப்ரம் த ரிமோட் கிளைண்ட் மிஷின் அண்ட் ஃபீட் த டேட்டா டு சர்வர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன சார் அது ரொம்ப லென்த்தியாக ப்ராசஸ் இருக்கு, என்னென்னா இந்த வெப் டெவலப்மெண்ட் ப்ராசஸில் நான் ஒரு வெப் பேஜை க்ரியேட் பண்ணுறேன், ஒரு வெப்சைட்டை க்ரியேட் பண்ணுறேங்கிறப்போ யூசர் ஆக்சஸ் அ வெப்சைட் ஆர் வெப் பேஜஸ் ஃப்ரம் ரிமோட் கிளைண்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா என்னுடைய யூசர் ஆக்சஸ் பண்ணுறது, சரிங்களா? அதை தான் ரிமோட் கிளைண்ட் அப்படின்னு சொல்லுவோம். கிளைண்ட் மெஷின் அண்டு ஃபீட் த டேட்டா டு த சர்வர், என்னுடைய டேட்டா என்ன பண்ணோம் அப்படின்னா என்னுடைய சிஸ்டமில் சர்வ் பண்ணுவோம், சிஸ்டமில் இன்சர்ட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ் அப்படின்னு சொல்லலாம். திஸ் டேட்டா ஆர் கலெக்ட் வையா HTML ஃபார்ம் கண்ட்ரோல் லைக், நம்ம இந்த ஆன்லைன் வெப்சைட் மூலிமா நம்மளுடைய டேட்டாவை கலெக்ட் பண்ணுறதுக்கு எனக்குடைய டேட்டா என்ன ப்ராசஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா திஸ் டேட்டா ஆர் கலெக்டட் வையா HTML ஃபார்ம் யூஸ் பண்ணி என்ன டேட்டாவை கலெக்ட் பண்ணுறோம். கண்ட்ரோல் அதில் என்ன கண்ட்ரோல் அவைபிலிட்டியாக இருக்குன்னு பார்த்திங்கன்னா கண்ட்ரோல்ஸ் லைக் டெக்ஸ்ட் பாக்ஸ் 1, ட்ராப் டவுன் பாக்ஸ் 2, ரேடியோ பட்டன் 3 அண்ட் எக்ஸெட்ரா. ஸோ இது மாதிரியான பட்டன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய யூசர்கிட்டேருந்து டேட்டாவை கலெக்ட் பண்ணுறோம். அண்டு செட் டு த சர்வர் யூஸிங் த சர்வர் சைட் ப்ரோக்ராமிங் லைக் PHP அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சென்ட் டு சர்வர்ஸ் யூஸிங் சர்வர் சைட் ப்ரோக்ராமிங் லைக் PHP. ஸோ இப்போ என்னுடைய டேட்டா எங்கே நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய PHP-ல நான் டேட்டாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ஸோ ஆஃப்டர் த நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய இமேஜ் கொடுத்துருக்கோம். என்ன இமேஜ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய HTML பீஸா ஷாப் 2.0 அப்படிங்கிறது தான் என்னுடைய ஃபார்முடைய நேம். ஸோ இதுதான் என்னுடைய ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்கே இதுதான் டெக்ஸ்ட் பாக்ஸ், இதெல்லாம் இது ஒரு ப்ராசஸ், இது ரேடியோ பட்டன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ட்ராப் டவுன் லிஸ்ட் பாக்ஸ், இதெல்லாம் ஆப்ஷன் பாக்ஸ், செக் பாக்ஸ், சரிங்களா? ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டெக்ஸ்ட் பாக்ஸ். சென்ட் மை ஆர்டர் இதை கிளிக் பண்ணுவோமா, இதில் டீட்டெயிலாம் கொடுத்துட்டு கிளிக் பண்ணுவோமா? ஸோ அப்போ இதுதான் என்னன்னு சொல்லிங்கன்னா ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்னுடைய ஃபார்மில் சாரி இது மாதிரியான ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பேசிக் HTML ஃபார்ம் கண்ட்ரோல்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பேசிக் HTML ஃபார்ம் கண்ட்ரோல்ஸ், பேசிக் HTML ஃபார்ம் கண்ட்ரோல்ஸ், வாட் ஆல் த பேசிக் HTML ஃபார்ம்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ பேசிக் HTML ஃபார்ம் கண்ட்ரோல்ஸ் இது ஒரு 2 மார்க்கோ,
क्वेश्चन கேட்கலாம் 2 மார்க் क्वेश्चन கேட்கலாம் நோட் பண்ணியோ புக் பேக்ல வரும் நான் பேஜ் நம்பர் மட்டும் தான் சொல்லுவேன் ஆஃப்டர் கம்ப்ளீட்டேஷன் லெசன்ல நீங்க தான் நோட் பண்ணிக்கணும் சோ எங்க இருந்து எது வரலும் பாத்தீங்க அப்படினா फ्रॉम द बिगनिंग இங்க இருந்து டாக் இது வரையிலும் ஒரு 2 மார்க் क्वेश्चन ஓகேங்களா நவ அதுக்கு அடுத்து பாத்தீங்கனா தி பேசிக் HTML ஃபார்ம் கண்ட்ரோல்ஸ் என்னென்ன இருக்கு தி ஃபாலோயிங் கண்ட்ரோல்ஸ் ஆர் அவேலபிள் இன் HTML ஃபார்ம் टेक्स्ट इनपुट्स बटन्स चेक बॉक्स रेडियो बटन फाइल सेलेक्ट फॉर्म टैग इतना पाती HTML फॉर्म कंट्रोल्स अब सर ना अद्क पाती अब नेक्स्ट वन प्रोसेस अब टू मार्क क्वेश्चन सो इंत और टू मार्क क्वेश्चन सो इतना टू मार्क क्वेश्चन अब पाती टेक्स्ट इनपुट कंटेन टेक्स्ट बुक अंड टेक्स्ट एरिया कंट्रोल्स इन टेक्स्ट इनपुट टेक्स्ट ऐड पड़क और प्रासेस अद्क पाती टेक्स्ट इनपुट कंटेन टेक्स्ट बॉक्स यदा पाती टेक्स्ट बॉक्स टेक्स्ट एरिया कंट्रोल्स अब टेक्स्ट एरिया कंट्रोल बटन मे कंटेन सबमिट बटन अन्न बटन अब पाती कंटेन सबमिट बटन रेस्ट बटन रीसेट बटन अंड कैंसल बटन इतना पाती फॉर्मक और बटन अब मुझेक डेटा पाती अब टेक्स्ट एरिया कंट्रोल्स बटन मे कंटेन सबमिट सबमिट बटन कैन यूज रीसेट बटन अंड कैंसल बटन चेक बॉक्स इज अ इंपॉर्टेंट फीचर विच सेलेक्ट फॉर्म अब सेलेक्ट एद नाम सेलेक्ट पड़ेमो अंत सेलेक्ट पड़क डेटास सेलेक्ट मोर देन वन वैल्यू फ्रॉम द HTML फॉर्म इन द इंपॉर्टेंट फ्यूचर विच अब पाती चेक बॉक्स अभी पाती पड़ोना यू कैन कलेक्ट मोर देन वो बटन सेपरेटा टू मार्क क्वेश्चन केकल चेक बॉक्स अभी पाती चेक बॉक्स इज द इंपॉर्टेंट फ्यूचर विच सेलेक्ट्स मोर देन वन वैल्यू फ्रॉम द HTML फॉर्म फ्रॉम द HTML फॉर्म अब ना आफ्टर दैट अद पाती अदकड़ पाती नम्बर सेलेक्ट मोर देन वन वैल्यू फॉर सेलेक्ट मोर देन वन वैल्यू फ्रॉम द HTML फॉर्म सेलेक्ट मोर देन वन वैल्यू फ्रॉम द HTML फॉर्म रेडियो बॉक्स इज सिमिलर अदकड़ पाती रेडियो बॉक्स पता रेडियो बॉक्स पड़े अब पता रेडियो बॉक्स इज सिमिलर टू चेक बॉक्स सिमिलर टू चेक बॉक्स But one value can be chosen at a time. One value in the radio box. Let me know. Only one value. That is one more question. Like radio button. That is select. Panu check box. That is one more question. One more question. Like panga. Seringla. So upon the radio button. Let me know. Now in that thing. Only one value can be chosen at a time. Now in chola. File select is the best feature to select one file from the local. Machine to serve machine at a time. Local machine to file select one file from the local machine to serve machine at a time. अभी चलोगे at a time लो बताइए ना नगे वोरे वोरु file मटन ना select आऊँगो. अपो from the local machine to server machine at a time. अभी चलेगा at a time. So form tag is used to mention the method of POSTRGET அப்படிங்கறாங்க POST அப்படிங்க பார்த்தினா பவர் ஆன் செல்ஃப் டெஸ்ட் அப்படி சொல்லலாம் சோ அந்த processல நம்மளுடைய work நடக்கும் and control the entire form control in the HTML document சோ என்னோட HTML documentல கொடுக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாமே என்ன பண்ணணும் அப்படினா இங்க inform gathering பண்ணி அத process பண்ணனும் இது ரொம்ப important சோ இதோட full form எல்லாம் பாத்துக்கோங்க सो अदुक्कु पाती अब पीएचपी बेसिक फॉर्म हैंडलिंग पीएचपी बेसिक फॉर्म हैंडलिंग सर पीएचपी बेसिक फॉर्म हैंडलिंग अब सर अब पाती नम्बर पीएचपी बेसिक फॉर्म हैंडलिंग अभी नाम डिस्कस पड़ना हैंडलिंग अब हैंडलिंग सो हैंडलिंग अब फॉर्म एपी यूस पड़ना मारे टेक्निक यूस पड़ना अभी पीएचपी बेसिक फॉर्म हैंडलिंग अब When the user key in the input data in HTML controls and click the submit button, the request will be generated at the reaches a PHP file which is maintained
இந்த ஃபார்ம் டேக் அண்டர் ஆக்ஷன் ஆட்ரிபியூட் அண்டர் எங்கே ப்ராசஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆக்ஷன் ஆட்ரிபியூட்டில் ப்ராசஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்ஷன் ஆட்ரிபியூட்டில் ப்ராசஸ் ஆகும். சார் இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபார்மில் நம்மளுக்கு எல்லாமே டேட்டாஸ்லாம் இருக்கும். அந்த ரெக்குயர் பண்ணியிருக்கோம் ஃபார்ம் ஹெச் டெக்ஸ்ட் பாக்ஸ் ரேடியோ பட்டன் யூசர் எல்லாமே இருக்கும். அது ஒன் பை ஒன்னாக அதில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாமே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபில் பண்ணுவோம். இந்த ஃபார்ம் டேக் யூ அண்டர் த ஆக்ஷன் ஆட்ரிபியூட் நம்ம கொடுத்துட்டு அதோட டேட்டாவை சப்மிட் அல்லது ஓகே அப்படின்னு கொடுத்தோம்னா என்ன ஆகும் அந்த டேட்டா எல்லாமே என்ன ஆயிரும் த இட் வில் பி ஸ்டோர்ட் இன் த சர்வர் அப்படின்னு சொல்லலாம். ஆல் த இன்புட் வேல்யூஸ் ஆர் சிங்க்ரனைஸ்டு ஆல் த இன்புட் வேல்யூஸ் ஆர் சிங்க்ரனைஸ்டு எல்லா வேல்யூ என்னவாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்க்ரனைஸ்டாக இருக்கும். என்னோடய டேட்டாஸ் மாதிரி இருக்கும் அல்லது அந்த சிஸ்டம்னோட டேட்டா பேஸில் போய் ஸ்டோர் ஆகும். அண்டு சென்ட் டு த சர்வர் வையா போஸ்ட் மெத்தட் ஐயா போஸ்ட் மெத்தட் ஆர் கெட் மெத்தட் என்னுடைய டேட்டாஸ் எல்லாம் எப்படி எடுத்துக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூ கேன் யூஸ் இந்த டூ மெத்தட் ஃபார் ஒன் மார்க் குவஸ்டினில் கேட்கலாம். ஃபார் போஸ்ட் மெத்தட் அண்ட் கெட் மெத்தட் மெத்தட் இஸ் அன் ஆட்ரிபியூட் ஆஃப் ஃபார்ம் டேக் இன் ஹெச்டிஎம்எல். என்னுடைய மெத்தட் பார்த்தீங்கன்னா இதில் எங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த டேக் ஹெச்டிஎம்எல்ல யூஸ் பண்ணுறோம். ஒன்ஸ் த டேட்டா ரீச்சஸ் த சர்வர் டு பிஹெச்பி வேரியபிள்ஸ் இட்ஸ் போஸ்ட் அண்ட் கெட் கலெக்ட்ஸ் த டேட்டா அண்டு ப்ராப்பர்ஸ் த ரெஸ்பான்ஸ் அக்கார்டிங்லி. ஒன்ஸ் நம்ம டேட்டா கொடுத்தோம் அப்படின்னா என்னோடய சர்வர் ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும் அந்த டேட்டா இட் வில் பி சப்மிட்டட் மெசேஜ் டிஸ்பிளே ஆகும் பார்த்துருக்கீங்களா. ஸோ அப்போது இந்த பிஹெச்பி வேரியபிள்ஸ் சச் எ போஸ்ட் ஆர் கெட் கலெக்ட் டேட்டா கலெக்ட்ஸ் த டேட்டா அண்டு ப்ரிப்பர்ஸ் த ரெஸ்பான்ஸ் அக்கார்டிங்லி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோடய டேட்டாவை என்ன பண்ணோம் அப்படின்னா அக்கார்டிங் ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. போஸ்ட் மெத்தட் அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா போஸ்ட் மெத்தட் த இன்புட் டேட்டா சென்ட் டு த சர்வர். ஸோ போஸ்ட் மெத்தட்னு என்னங்கிறது சொல்கிறாங்க த இன்புட் டேட்டா சென்ட் டு த சர்வர் வித் போஸ்ட் மெத்தட் இஸ் ஸ்டோர்டு இன் த ரெக்வஸ்ட் பாடி ஆஃப் த கிளைன் ஹெச்டிடிபி ரெக்வஸ்ட். என்னுடைய கிளைன்ட் ரெக்வஸ்ட் பண்ணி என்ன பண்ணும் அப்படின்னா என்னோடய டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். கெட் மெத்தட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அடுத்தது இன்புட் டேட்டா சென்ட் டு த சர்வர் வித் போஸ்ட் வையா யூஆர்எல் அட்ரஸ். பார்த்திங்கன்னா என்னுடைய போஸ்ட் மெத்தடில் என்னோடய டேட்டா எப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படின்னு சொல்கிறோம்னா வையா யூஆர்எல் அட்ரஸஸ் இஸ் நோ ஆஸ் கொரி ஸ்ட்ரிங் அப்படின்னு சொல்கிறோம் இஸ் நோன் ஆஸ் கொரி ஸ்ட்ரிங். ஆல் இன்புட் டேட்டா ஆர் விசிபிள் பை யூசர் ஆஃப்டர் தி கிளிக் சப்மிட் பட்டன். என்னுடைய டேட்டாலாம் எப்போ உள்ள டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும் நான் பிஃபோர் சப்மிட்டிங் த சப்மிட் பட்டன் டு கிளிக் அது வரல என்ன ஆகும் அப்படின்னு என்னோடய டேட்டா டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும். ஆஃப்டர் நான் டேட்டாவை எல்லாம் டைப் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்தோம்னா அந்த டேட்டாஸ் எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய யூசர் இன்சைடில் என்ட்ரி ஆகிடும். என்னோடய டேட்டா எல்லாமே எங்கே போயிடும் யூசருக்கு ஃபோர்வர்ட் ஆகி ஸ்டோர் ஆகி என்னுடைய சர்வரில் போயிட்டு எனக்கு ஸ்டோர் ஆகிரும். ஓகேவா. நான் அதுக்கடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டாப்பிக்காக பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸாம்பிள் ப்ரோக்ராமில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மில் எப்படி க்ரியேட் பண்ணுறது அடுத்து லாகின் மாடியூல் ஒரு ஃபார்ம் கொடுத்து அந்த ஃபார்மில் எப்படி டேட்டாஸ் என்ட்ரி பண்ணுறது அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு தெரியும் ஹெச்டிஎம்எல் அப்படிங்கிறது தெரியும். ஸோ ஹெட்டு பாடி இது எதுக்காக அப்படின்னா என்னுடைய ஹெச்டிஎம்எல் டேக் க்ரியேட் பண்ணும்போது பேசிக்காக ஹெட்டு அண்ட் பாடி கொடுக்கணும். ஸோ அதுக்காக அங்கே கொடுத்துருக்கிறது. ஃபங்க்ஷன் பார்த்திங்க அப்படின்னா வெல்கம் பிஹெச்பி என்னுடைய மெசேஜ் டிஸ்பிளே ஆகணும் எதுங்க அப்படின்னா என்னுடைய ஃபார்ம் வெல்கம் பிஹெச்பி இது பார்த்திங்கன்னா என்னுடைய டேட்டாவை டிஸ்பிளே பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ். நேம் இன்புட் டேட்டா இன்புட் டைப் ஈக்குவல் டெக்ஸ்ட் நேம் நேம். ஸோ இந்த ப்ராசஸ் பிஆர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் பிஆர் பிரேக். ஸோ அதுக்கடுத்தது பிரேக் பேஸ் ஸ்பேஸ் பிரேக் விட்டு அதுக்கப்புறம் அடுத்தது என்னது இமெயில் இன்புட் உங்கள் நம்ம பெட் பண்ணுறது இமெயிலு தென் சப்மிட் ரெண்டு பட்டன் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இதே மாதிரி ப்ராசஸ் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டயக்ராமெட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷன் உங்களுக்கு வந்து ஷோ ஆகணும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சப்மிட் ஃபார்ம் பாடி க்ளோஸ் பண்ணிட்டோம் க்ளோஸ் பண்ணிட்டோம் வெல்கம் டாட் பிஹெச்பி ஹெச்டிஎம்எல் அப்படிங்கிறத க்ளோஸ் பண்ணியிருக்கோம். தென் அதுக்கடுத்தது பிஹெச்பியில் பார்த்தீங்கன்னா எதுக்காக அப்படின்னா இது ஸ்டெய்லிஸ் இதில் ரெண்டு ப்ராசஸ் கம்பைன் ஆயிருக்கு ஒன் இஸ் ஹெச்டிஎம்எல் அனதர் ஒன் இஸ் சிஎஸ்எஸ் சாரி பிஹெச்பி ஜாயின் ஆயிருக்கு. ஸோ இதில் ஹெச்டிஎம்எல் பாடி வெல்கம் யுவர் இமெயில் அட்ரஸ் திரும்ப எனக்கு டிஸ்பிளே பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ் இதெல்லாம் கரெக்ட் அப்படிங்கிறதுக்காக சரிங்களா. ஸோ அவுட்புட் ப்ராசஸ் கெட் பண்ணி டிஸ்பிளே பண்ணணும் அதுக்காக கொடுத்துருக்காங்க. தென் பாடி ஹெச்டிஎம்எல் கொடுத்துருக்காங்க. நான் அதுக்கடுத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த டயக்ராமெட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷன் பாருங்கள்
அவுட்புட் ஃபார்ம், அந்த ப்ரோக்ராம் நம்ம கொடுத்து க்ரியேட் பண்ணோம் இல்லையா, அந்த ப்ரோக்ராமுக்கு இது தான் என்னுடைய அவுட்புட். ஸோ இந்த ஃபர்ஸ்ட்டு பார்ட் பார்த்திங்கன்னா, இது ஃபர்ஸ்ட்டில் பார்த்தக்கூடிய HTML கோடு. ஆஃப்டர் இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய PHP கோடு, சரிங்களா. நேமு, இமெயில், சப்மிட்டு, திரும்ப வெல்கம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுராமன் யுவர் இமெயில் அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அட்ரெஸ்ஸு டிஸ்பிளே ஆகுது, சரிங்களா. ஸோ இதுதான் எனக்கு என்னுடைய ப்ராசஸில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கு, சரிங்களா. ஆஃப்டர் த HTML ப்ராசஸில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கடுத்தது பார்த்திங்க அப்படின்னா, நம்மளுடைய இந்த அபூ HTML கோடு அபோ எக்ஸாம்பிள் ஆஃப் HTML ஃபைல் கண்டெயின்ஸ் 2 டெக்ஸ்ட் பாக்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 டெக்ஸ்ட் பாக்ஸ். இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 டெக்ஸ்ட் பாக்ஸ் இருக்குது, அண்டு நேம் அண்டு இமெயில் அட்ரஸ் அதில் இருக்கிறது சொல்கிறாங்க. மேத்தை பார்த்தத 1 பட்டன் ஆன் ஃப்ரம் த டேக் ரிமோட் சர்வர் PHP வெல்கம் டு PHP. தென் அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா மெயின்டைன் த இந்த ஃபார்ம் டேக் அண்டர் த ஆக்ஷன் ஆட்ரிபியூட், அதில் இருக்கக்கூடிய டேகை நம்ம சொல்கிறோம். நான் அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுடைய இன் வெல்கம் PHP அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா என்னுடைய ப்ரோக்ராம். ஸோ என்னுடைய கீழே பாட்டமில் டிஸ்பிளே ஆகுது இல்லையா, அந்த ஃபைல் PHP வேரியபிள்ஸ் சச் ஆஸ் போஸ்ட் அண்டு கெட் கலெக்ட்ஸ் த டேட்டா ப்ரிப்பேர்ஸ் த ரெஸ்பான்ஸ் அக்கார்டிங்லி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னுடைய டேட்டா எப்படி என்ன பண்ணியிருக்காங்க, ஆர்டராகவும் வரிசையாகவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கலெக்ட் பண்ணியிருக்காங்க. நான் அதுக்கடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஈவன்லி த யூசர் வில் ரிசீவ் த அவுட்புட் ரெஸ்பான்ஸ் இன் த கிளைன் மிஷின்ஸ் ப்ரௌசர் ஸ்க்ரீன். இது எங்கே டிஸ்பிளே ஆகும்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ப்ரௌசர் ஸ்க்ரீனில் எனக்கு டிஸ்பிளே ஆகும். HTML லேப் +1 நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணி காமிச்சிருப்பீங்க. ஸோ அப்போ அது எங்கே நம்மளுக்கு க்ரியேட் ஆகும், நோட் பேடில் டைப் பண்ணி எங்கே எக்ஸிக்யூட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ரௌசரில் எக்ஸிக்யூட் பண்ணி பார்ப்போம். ஸோ இதுதான் நம்மளுடைய பேசிக்காக ப்ராசஸாக நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. நான் அதுக்கடுத்த டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேசிக் PHP ஃபார்ம் வேலிடேஷன். பேசிக் PHP ஃபார்ம் வேலிடேஷன் அப்படின்றாங்க, என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணலாம். பேசிக் வேலிடேஷன் அப்படின்னா என்ன, வாட் யூ மீன் பை வேலிடேஷன். ஸோ இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க, ஜென்ரல் லைஃப்பில் நான் இப்போ ஒரு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ப்ரீவியஸாக பார்த்த ஒரு ஃபார்ம் வச்சுக்கோங்களேன், அதில் நேம் அப்படிங்கிறதுல போய்ட்டு நான் என்னுடைய மொபைல் நம்பர் கொடுத்தா எடுத்துக்குமா எடுத்துக்காதா, எடுத்துக்கிச்சின்னா அது என்ன அர்த்தம், இட் இஸ் அ நாட் அ கரெக்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லலாம். இன்கேஸ் நான் அந்த நேம்ங்கிற பிளேஸில் நான் போய்ட்டு ப்ரோக்ராம் டைப் பண்ணுறேங்கிறப்போ என்னுடைய டேட்டா எடுத்துக்காமல் இட் இஸ் அ ஒன்லி ஆஸ் அ ஸ்ட்ரிங் வேல்யூ, யூ ஒன்லி கிவிங் ஆஸ் அ ஸ்ட்ரிங் வேல்யூ அப்படின்னு மெசேஜ் பண்ணிச்சு அப்படின்னா அது ஒரு வேலிடேஷன் அப்படின்னு சொல்லலாம். இமெயில் அப்படிங்கிற இடத்துல நான் போய் நேம் கொடுத்தேன் அப்படின்னா என்ன ஆகாது, இட் இஸ் அ நாட் அ கரெக்ட் இமெயில், இட் இஸ் அ நேம் அப்படின்னு சொல்லி எனக்கு வேலிடேஷன் செக் பண்ணி சொல்லுவோம். ஸோ அதுதான் எங்கள் PHP ஃபார்ம் வேலிடேஷன் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கரெக்டான டேட்டாவில் தான் கொடுக்கணும், அங்கே மாற்றி கொடுத்தோம் அப்படின்னா இட் இஸ் எரர் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இண்டிகேஷன் பண்ணி மெசேஜை டிஸ்பிளே பண்ண வைக்கணும், சரிங்களா. வேலிடேஷன் இஸ் அ ப்ராசஸ் ஆஃப் செக்கிங் த இன்புட் டேட்டா, ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்கள், செக்கிங் த இன்புட் டேட்டா சப்மிட்டட் பை த யூசர் ஃப்ரம் கிளைன் மிஷின். என்னோடய கிளைன் மிஷினில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா என்னோடய டேட்டாவை கொடுக்குறேன். அப்போ டேட்டாவை கொடுக்கும்போது என்ன ப்ராசஸ் நடக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இண்டிகேஷன் பண்ணி சொல்கிறோம், சரிங்களா. ஸோ அதை தான் இங்கே நம்ம ரெப்ரசன்டேஷன் பண்ணுறோம். ஸோ என்னுடைய வேலிடேஷன் பார்த்திங்கன்னா 2 டைப்ஸ், இது ஒரு 2 மார்க் ஆர் 3 மார்க் கொஸ்டினில் கேட்கலாம். தெர் ஆர் 2 டைப்ஸ் ஆஃப் வேலிடேஷன்ஸ் ஆர் அவைபிள், தெர் ஆர் 2 டைப்ஸ் ஆஃப் வேலிடேஷன்ஸ் அவைபிலிட்டி அப்படிங்கிறாங்க, என்னென்னு பார்க்கலாம். ஸோ அது ஒரு 1 மார்க் கொஸ்டினில் கேட்கலாம், அண்டு 3 மார்க் கொஸ்டினில் கேட்கலாம். வேலிடேஷன் அவைபிள் இன் PHP தி ஏர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ 2 types ஆஃப் வேலிடேஷன், தி ஆர் ஆஸ் ஃபாலோஸ். நான் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிளைண்ட் சைட் வேலிடேஷன், 2 types என்னங்கிறத பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கிளைண்ட் சைட் வேலிடேஷன், அனதர் ஒன் இஸ் பார்த்திங்கன்னா சர்வர் சைட் வேலிடேஷன் அப்படின்னு சொல்கிறோம். கிளைண்ட் சைட் வேலிடேஷன், அனதர் ஒன் இஸ் அ சர்வர் சைட் வேலிடேஷன். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கிளைண்ட் சைட் வேலிடேஷனுங்கிறத டிஸ்கஸ் பண்ணலாம். The input data validation, performed on the client machine's web browser using client-side script like JavaScript or adding
required attribute html input tags அப்படினு சொல்றாங்க சோ இப்ப client side அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய html நம்ம எதெதுல program develop பண்ணனும் அப்படினு பாத்தீங்கன்னா 1 for browser using web browser using web browser ல என்ன யூஸ் பண்றோம் அப்படினு பாத்தீங்கன்னா scripting like javascript or required to html input ஸோ இதில் என்னுடைய டேட்டாஸ் கரெக்டாக ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத சொல்கிறக்கூடியது தான் என்னுடைய கிளைம் சைட் வேலிடேஷன் அப்படின்னு சொல்லுவோம் அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒன் ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா சர்வர் சைட் வேலிடேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க வாட் யூ மீன் பை சர்வர் சைட் வேலிடேஷன் ஸோ அந்த சர்வர் சைட் வேலிடேஷன் அப்படின்னா என்ன சார் சர்வர் சைட் வேலிடேஷன் ஆஃப்டர் த சப்மிஷன் ஆஃப்டர் தான் என்னுடைய டேட்டாலாம் ஃபில் பண்ணி நான் சப்மிட் பண்ணிடுறேன் சப்மிஷன் ஆஃப் டேட்டா வேலிடேஷன்ஸ் ஆர் பர்ஃபார்ம்டு ஆன் த சர்வர் சைட் அப்படின்னு சொல்கிறாங்க நான் எல்லா அந்த ஃபார்மில் டேட்டாலாம் ஃபில் பண்ணி ஃபார்மில் ஃபில் பண்ணிவிட்டு ஆஃப்டர் நான் என்ன பண்ணுறேன் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் என்னுடைய ஃபார்மில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட்டா வேலிடேஷன் நடக்கும் யார் அதை வேலிடேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வர் சைட் யூஸிங் த ப்ரோக்ராமிங் லைக் PHP ASP JSP இதை யூஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய சர்வர் சைடில் ஏதாவது டேட்டா ஏதாவது எரர் இருக்கா அல்லது எரர் அக்கர் ஆயிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணக்கூடிய ப்ராசஸ் அதில் இருக்குது ஸோ அப்போ நம்மளுடைய பேசிக் பிஹெச்பி ஃபார்ம் வேலிடேஷன் என்னென்னு பார்த்தோம் ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டூ டைப்ஸ் ஆஃப் ஃபார்ம் வேலிடேஷன் பார்த்தோம் ஒன் இது கிளைண்ட் சைட் வேலிடேஷன் அனதர் ஒன்று பார்த்தீங்கன்னா சர்வர் சைட் வேலிடேஷன் அப்படின்னு சொல்கிறோம் கிளைண்ட் சைடு அண்ட் அனதர் ஒன் இஸ் அ சர்வர் சைட் அப்படின்னு சொல்கிறோம் நான் அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு டூ யூ நோ உங்களுக்கு கொடுத்துருக்காங்க என்னென்னு பார்க்கலாம் அதை ஸோ டூ யூ நோ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா HTML ஃபார்ம் வில் டேக் இன்புட் ஃப்ரம் த சைட் HTML டேக் HTML ஃபார்ம் வில் டேக் இன்புட் ஃப்ரம் சைட் விசிட்டர் சைட் visitor and then will post it to back end applications such as CGI ASP script or PHP script etc so idella namba process pandrom so idella mooliyama da enna pandrom enoda form validation or form process ellame create pandrom the back end application will perform required processing on the post data based on ஃபைண்ட் பிஸ்னஸ் லாஜிக் இன்சைட் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லலாம் இன்சைட் த அப்ளிகேஷன் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லலாம் நான் அதுக்கடுத்தது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளைண்ட் சைட் வேலிடேஷனுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து உங்களுக்கு ஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்காங்க அதை பார்க்கலாம் ஓகேங்களா ஸோ அதை இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் நான் ஸோ வேலிடேஷன் ரூல்ஸ் ஃபார் HTML இன்புட்ஸ் இது உங்களுக்கு டூ மார்க் ஒன் மார்க் கொஷினில் கேட்கறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது வேலிடேஷன் ரூல்ஸ் HTML input field அப்படின்னு சொல்கிறாங்க validation what are the validation rules light அப்படின்னு சொல்லி கேட்கலாம் name text input must contain letters and white space இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்ட் பாக்ஸில் என்ன இருக்கணும் பார்த்தீங்கன்னா ஒன்லி என்ன இருக்கணும் contain text letters or white space மட்டும்தான் இருக்கணும் email அப்படிங்கிறதுனா text input must contain at symbol and டாட் ஸ்ட்ரிங் இருக்கணும் கண்டிப்பாக அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலிடேஷன் வெப்சைட் த டெக்ஸ்ட் இன்புட் மஸ்ட் கண்டெயின் எ வேலிட் யூஆர்எல் யூஆர்எல் அப்படின்னு பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் ரிசோர்ஸ் லொக்கேட்டர் அந்த வெப்சைட் என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா கரெக்டான நேமாக இருக்கணும் தப்பான நேமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க ரேடியோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க மஸ்ட் செலக்ட் மினிமம் ஒன் வேல்யூ ரேடியோ பட்டனில் பார்த்தீங்கன்னா மஸ்ட் செலக்ட் ஒன்லி ஒன் வேல்யூ மட்டும்தான் செலக்ட் பண்ண முடியும் செக் பாக்ஸ் மஸ்ட் செக்கபிள் மினிமம் ஒன் வேல்யூ எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய செக் பாக்ஸில் ட்ராப் டவுன் மெனு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒன்லி ஒன் வேல்யூ இதெல்லாம் ரிலேட்டட் பார்த்தீங்கன்னா என்னுடைய பேசிக் ரூல் வேலிடேஷன் ரூல்ஸ் ஃபார் HTML இன்புட் ஃபீல்டு அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க் கொஷினில் அண்டு டூ மார்க் கொஷினில் இது கேட்பாங்க ஓகேங்களா நான் அதுக்கடுத்தது பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய கிளைண்ட் சைட் வேலிடேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க என்னுடைய கிளைண்ட் சைட் வேலிடேஷன் ஸோ இந்த கிளைண்ட் சைட் வேலிடேஷனில் என்ன ப்ராசஸ் நடக்குது என்ன ஒர்க் நடக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்கலாம் ஸோ அந்த கிளைண்ட் சைட் வேலிடேஷன் ப்ராசஸ் அப்படின்னா என்ன வாட் இஸ் அ கிளைண்ட் சைட் வேலிடேஷன் அப்படிங்கிறது நம்ம ஒன்ஸ் டெப்த்தாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் ஸோ பிஃபோர் சென்டிங் த டேட்டா டு சர்வர் சைட் பிஃபோர் சென்டிங் த டேட்டா டு சர்வர் சைட் ப்ரோக்ராம் பிஹெச்பியில் நான் டேட்டா சர்வருக்கு சென்ட் பண்ணுறதுக்கு முன்னால் த ப்ரோக்ராமர் கேன் ரைட்
few validation from browser, few validation from the browser in the client machine அப்படினு சொல்றாங்க. in the client machine, client machineல என்னோட process நான் டேட்டாவை கரெக்ட்டா என்ட்ரி பண்ணிருக்கனா இல்லையா அப்படிங்கறது நான் வேலிடேட் பண்றேன். for this validation we have to add addition require என்ன சொல்றாங்க அப்படினா attributes of html input tag. ஸோ என்னோடய இன்புட் டேக் எல்லாமே என்னவாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும். ஸோ ஏதாவது ஒரு ஃபீல்டு நான் ஃபில் பண்ணாமல் விட்டேன் அப்படின்னா அங்கே என்ன பண்ணோம், யூசருக்கு இண்டிகேஷன் பண்ணோம், இதை யூ ஃபிலீஸ் ஃபில் இன் திஸ் ஃபீல்டு அப்படிங்கிறத நம்ம சொல்லுவாங்க. எனக்கு யூசருக்கு இண்டிகேட் பண்ணோம், ஏதாவது ஒரு ஃபீல்டு விட்டுட்டாவோ அந்த ஃபீல்டை கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி இண்டிகேஷன் கொடுக்கணும், சரிங்களா. ஸோ அதுதான் இங்கே நம்மளுடைய ப்ராசஸில் கொடுத்துருக்கோம். நான் ஒரு எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க, ஃபார் இன்புட் ரிக்வயர் ஆட்ரிபியூட் கொடுத்துருக்காங்க, ஃபார்ம் ஆக்ஷன் வெல்கம் டாட் பிஹெச்பி கொடுத்துருக்காங்க, யூசர் நேமை கெட் பண்ணுறாங்க. நம்ம என்ன பார்த்தீங்கன்னா இன்புட் டேட்டா டெக்ஸ்ட் மட்டும்தான் அதில் கொடுக்கணும், நேம் கொடுக்குற லெட்டர் கொடுக்கக்கூடாது, ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் எதுவும் கொடுக்கக்கூடாது. அதுக்கடுத்து நேம் ஈக்குவல் டு நேம் ரெக்வயர், எனக்கு என்ன தேவைன்னா நேம் மட்டும்தான் அதில் இருக்கணும், வேறு எதுவும் இருக்கக்கூடாது. ஆஃப்டர் ஒரு பட்டன் க்ரியேட் பண்ணி இன்புட் டைப் ஈக்குவல் டு சப்மிட், இன்புட் டைப் ஈக்குவல் டு சப்மிட், தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபார்மை க்ளோஸ் பண்ணிட்டோம். ஸோ இந்த மெத்தட் தான் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபார்மை க்ரியேட் பண்ணுறோம், சரிங்களா. ஸோ அப்போ இந்த கிளாஸில் என்னென்ன பார்த்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், ஃபஸ்ட்டு பேசிக்காக ஃபார்ம்னா என்ன அண்டு ஃபைல்ஸ்னால் என்ன, லேர்னிங் அப்ஜெக்டிவ்ஸ் 3 points, ஆஃப்டர் கம்ப்ளீட்டேஷன் ஆஃப் லெசனுக்கு அப்புறம் என்ன நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணோம், HTML ஃபார்ம்ஸ் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணோம், பேசிக் HTML ஃபார்ம் கண்ட்ரோல்ஸ்லாம் என்னென்ன இருக்குங்கிறத டிஸ்கஸ் பண்ணோம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா PHP பேசிக் ஃபார்ம் ஹேண்ட்லிங் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணோம். அதில் ரெண்டு மெத்தடில் கெட் பண்ணுறோம், ஒன்று போஸ்ட் மெத்தட், இன்னொன்று வந்து கெட் மெத்தடில் கெட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தது எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் ஒன்று டிஸ்கஸ் பண்ணோம், அதுக்கு வேலிடேஷன் ஆஃப் ஸ்க்ரீனை டிஸ்கஸ் பண்ணோம். நான் அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா பேசிக் PHP ஃபார்ம் வேலிடேஷன் டிஸ்கஸ் பண்ணோம். PHP ஃபார்ம் வேலிடேஷனில் 2 types பார்த்தோம், 1 is a client side validation, another 1 is a server side validation அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணோம். அந்த சர்வர் சைடுக்கும் கிளைண்ட் சைடுக்கும் இல்லை வேரியேஷன் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா வேலிடேஷன் ரூல்ஸ் ஃபார் HTML இன்புட் ஃபீல்டு, வேலிடேஷனில் என்னென்ன மாதிரியான ரூலை ஃபாலோ பண்ணோம் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணோம். கிளைண்ட் சைடு வேலிடேஷன் நம்ம ப்ராசஸ் பண்ணோம், அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் கொடுத்து நம்மளோட டேட்டாஸ்லாம் எப்படி ப்ராசஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம், சரிங்களா. ஓகே, இன் திஸ் கிளாஸ் டிஸ்கஸ் ஃபார் த டாபிக், நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம ரிலேட்டட் டாப்பிக்கை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். தேங்க்யூ.